வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு பிரியம் சேனல். இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு, சளியை போக்கக்கூடியது தூதுவளை குழம்பு. இது எங்கள் அம்மாவோட சூப்பரான சிக்னேச்சர் டிஷ்ஷு. நாங்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். இதுக்கு பார்த்திங்கன்னா தூதுவளையில் ரொம்ப அந்த சளி அதெல்லாம் எடுக்கிற சக்தி இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டியாச்சும் செஞ்சு பார்க்கணும். இது எங்கள் வீட்டு பின்னாடி அப்படியே தானாகவே முளைச்சிருந்தது. சரி, அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இலை மட்டும் இது ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பத்திரமா கட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் இதுதான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பார்த்திங்கன்னா இந்த இலை ஃபுல்லாகவே முள்ளாக இருக்கும். அதனால் ரொம்ப பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் கழுவும் போது ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருங்க. வெறும் இலை மட்டும் கட் பண்ணால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இலையில கொஞ்சம் கொஞ்சம் முள் இருக்கும். அந்த முள்ளோடு தான் சேர்த்து நம்ம சமைக்க போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் இன்றைக்கி சட்டியில் தான் பண்ணுறேன். இதில் மிளகு, சீரகம், வெந்தயம் இது எல்லாமே நல்லா பொரிப்படுற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம், இதுதான் அளவு. நல்லா வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய் விட்டு இந்த தூதுவளை கீரையை சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த தூதுவளை பார்த்திங்கன்னா சூடு இருக்கிறதுனால இதை நம்ம கொஞ்சமாக நெய்யில் வதக்கணுன்னா அந்த சூடு தணிஞ்சிரும். இந்த தூதுவளைக்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க. என்னென்னா நோய்களை தீர்க்க வந்த தூதுவன். ஸோ இது ரொம்ப நமக்கு இருக்கிற சளி தொல்லை எல்லாமே சரி பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், நல்லா சுருண்டுடுச்சு இலை. இதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சிடும். அதே சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் தக்காளி, அதுக்கப்புறமா பூண்டு கொஞ்சம், அதுக்கப்புறம் இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி ஆற வச்சுருங்க. இப்போ மிக்சியில் நம்ம முதல்ல வறுத்து வச்சோம் இல்லைங்களா மிளகு, சீரகம், அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பொடியானதுக்கப்புறமா கீரை சேர்த்துக்கலாம். கீரையும் கொஞ்சமாக பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயம், தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்ல பேஸ்ட் மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். இதுக்கப்புறம் நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் நம்ம வீட்டு மிளகாத்தூள் தான். அது 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம எல்லாமே வதக்கணும் இல்லையா, அதே கடாயிலேயே அதே சட்டிலேயே நான் கொஞ்சமாக மிளகு, சீரகம், கடுகு, அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, பூண்டு நிறைய பிடிக்கும்னா உங்களுக்கு வாயில் எடுத்து சாப்பிட்றதுக்கு அப்போ நீங்கள் இன்னும் கூட பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியோடு சேர்த்து பேஸ்ட் இருந்தது இல்லைங்களா, அதையும் இதில் ஊற்றி நல்லா ஒரு 15 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நல்லா பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி குழம்பு ரெடி ஆகிருக்கும். அதுக்கப்புறம் என்னங்க, ஒரு சூடான சாதம் வச்சு இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.